எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் 9 HP பவர் வீடர் ரீகாயில் ஸ்டார்டர் ரிப்பேர் எப்படி சரி செய்யலாம்னு பார்க்கலாம். ரீகாயில் ஸ்டார்டரில் ப்ராப்ளம் எதனால் வரும்னா ரெண்டு ப்ராப்ளம் தாங்க. ஒன்று ரோப் அறுத்துக்கும், இல்லைனா ரேஜெட்னு ஒரு பொருள் இருக்குது, அது உடஞ்சிரும். இதுதான் மேக்ஸிமம் ரிப்பேர் ஆகும். ரீகாயில் ஸ்ப்ரிங்கை மாட்டுறதுக்கு இங்கே விரல் வச்சு காமிக்கிற இடத்துல ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அங்கே தான் ரீகாயில் ஸ்ப்ரிங்கை மாட்டணும். நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ரீகாயில் ஸ்ப்ரிங். இந்த ஸ்ப்ரிங்கோட முனையை நான் ஆல்ரெடி விரல் வச்சு காமிச்சலே அந்த இடத்துல ஃபிட் பண்ணணும். இந்த ஸ்ப்ரிங் ரொம்ப மெல்லிதாக இருக்கும், அதே போல் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை மாட்டும்போது ஜாக்கிரதையாக மாட்டணும். இந்த ஸ்ப்ரிங்கை ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒரு கையில் அழுத்திக்கிட்டு ஒரு கையில் வச்சு நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கணும். நம்ம அஜாக்கிரதையாக இருந்தால் கை மேலேயோ முகத்து மேலேயோ இது அடிக்கிற வாய்ப்பு உண்டு. அடிச்சதுன்னா ரொம்ப வலிச்சு எடுத்துக்கும். நான் அனுபவப்பட்டு சொல்கிறேன். அதனால் ஜாக்கிரதையாக நீங்கள் எப்படி மாட்டணுமோ அது போல் அழுத்திக்கிட்டு மாட்டணும். இந்த ரீகாயில் ஸ்டார்டர் ரிப்பேர் ஆன போது நான் சரி நம்ம கடையில் கொடுத்து சர்வீஸ் சென்டரில் கொடுத்து நம்ம ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இது சின்ன விஷயம் தானே அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது தான் இது நம்மளே சரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சு இதை செஞ்சேன் நான். அதே போல் முதல்ல நான் செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த ஸ்ப்ரிங்கை மட்டும் உள்ளே கரெக்டாக பொருத்தவே முடியல. அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், ஸ்ப்ரிங்கை நீங்கள் பொருத்தும் போது ஜாக்கிரதையாக இருந்து பொருத்துங்க அப்படின்னு சொல்கிறேன். அதே போல் இந்த ஸ்ப்ரிங் நான் சொன்னேன் மெல்லி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் அந்த 2 வாட்டி 3 வாட்டி சுத்த கை என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் நம்ம லைட்டாக அடிபடுற மாதிரியே இருக்குது, கொஞ்சம் பிளேடில் கிழிக்கிற மாதிரி கிழிக்குது. அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, சரிங்களா? நான் அனுபவப்பட்டது உங்களுக்கு சொல்ல வரேன். இப்போ பாருங்கள், மேக்ஸிமம் ரிங்கை சுற்றியாச்சு, ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இது போல் தான் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும், உஷாராகவும் இருக்கணும். அதே போல் இதை காமிக்கிற மாதிரி தான் மறுமுனை அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு முனையில் நிற்குதுங்க. இப்போ இது ரேஜெட்னு சொல்லுவாங்க, அந்த எல்லோ கலரில் இருக்கிறது. இந்த ரவுண்ட் ஷேப்பில் நான் விரல வச்சு காமிக்கிறதில்ல, அங்கே பாருங்கள், அங்கே அந்த ஸ்ப்ரிங்கை பொறுத்துகிற ஒரு இடம் இருக்குது. அதை பார்த்து அந்த ஸ்ப்ரிங்கில் பொருத்தணுங்க. அப்படி பொருத்தும் போது தான் உங்களுக்கு கரெக்டாக உட்காருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரோப் இருக்குது பார்த்திங்களா, அந்த பிளேட்டை நுழைச்சிக்கணும். அதுக்கப்புறம் ரேஜெட்டுக்குள்ளே நுழைச்சி நீங்கள் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு நாட்டை போட்டுக்கணும். நீங்கள் இழுக்கும் போது அந்த நாட்டு உருகிட்டு வரவே கூடாது. அது போல் ஒரு நாட்டை நீங்கள் ஸ்ட்ராங்காக போடணும். அப்படி போடும்போது உங்களுக்கு என்னென்னா திரும்ப அந்த கயிறு பிடுங்கிட்டு வராது. அதனால் சொல்கிறேன், ஸ்ட்ராங்காக போட்டுக்கோங்க. வீடியோவில் பார்க்குற மாதிரி. எனக்கு எந்த பொருள் இதில் ரிப்பேர் ஆச்சுன்னா இந்த ரேஜெட் தாங்க உடஞ்சிருந்துச்சு. அந்த உடஞ்ச பொருளை எங்கே நான் வாங்கினேன் அப்படின்னா, நான் எங்கே மிஷின் எடுத்தனோ அங்கேயே நான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். 2 நாளில் கொடுத்துட்டாங்க. அதனால் அடிக்கடி மேக்ஸிமம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இந்த ரேஜெட்டு உடஞ்சிரும், இல்லைனா உங்களுக்கு ரோப்பு அறுத்துக்கும். இது தாங்க மேக்ஸிமம் இருக்கும் உங்களுக்கு ப்ராப்ளம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரேஜெட்டில் நான் விரல் வச்சு காமிச்சேன் இல்லையா, அந்த இடத்துக்கும் அந்த ஸ்ப்ரிங்கோட மறுமுனைக்கும் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நான் சுற்றி காமிச்ச மாதிரி கரெக்டாக சுற்றுங்க. அடுத்து பாருங்கள், சின்ன ஸ்ப்ரிங் ஒன்று இருக்குது, அதை பொருத்தியாச்சு. அதை விட ஒரு பெரிய ஸ்ப்ரிங் இருக்குது, அதையும் பொருத்தணும். அந்த பெரிய ஸ்ப்ரிங் எங்கே பொருத்தணும் பாருங்கள், ரேஜெட்டில் ஒரு சின்ன ஹோல் இருக்குது, அதை கரெக்டாக செட் பண்ணி பொருத்தணுங்க. இது சின்ன இது போல் லிவர் 2 இருக்குது, அதை கரெக்டாக நம்ம எப்படி போட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மாற்றிலாம் ஃபிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு அங்கே செட் ஆகாது, அதாவது கரெக்டாக பிடிக்காது. அதனால் இதை பார்த்து கரெக்டாக செஞ்சுக்குங்க. இப்போ இந்த 2 லிவரையும் செட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிளேட் வருதுங்க, ரவுண்டு பிளேட்டு. அந்த ரவுண்டு பிளேட்டுக்குள்ளே ஒரு சின்ன ஹோல் இருக்குது பாருங்கள். அந்த ஹோலும் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ண அந்த சின்ன ஸ்ப்ரிங்கை அந்த முனையை ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி கரெக்டாக ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக செட் பண்ணி நீங்கள் அதுக்கு மேலே ஒரு நட்டு, ஒரு போல்டு, வாஷர்லாம் இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக போட்டு ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு டைட் கொடுக்கணும். ஒரு ஸ்பேனர் எடுத்து ஒரு டைட்டு கொடுத்த பிறகு உங்களுக்கு கரெக்டாக சுற்றுதா இல்லையா பார்த்துட்டு, இந்த ஸ்ப்ரிங் வெளியே வருதா இல்லையான்னு பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக செட் பண்ணி அதுக்கப்புறம் தான் டைட் பண்ணணும். எல்லாத்தையும் கரெக்டாக செட் பண்ணி இப்போ நம்ம டைட் பண்ணிகிட்ருக்கோம். தேவையான அளவு டைட்டை கொடுத்துட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரோப்புங்க. ரோப்பு எப்படி செட் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போது அந்த ரோப்போட ஆல்ரெடி நம்ம நாட் போட்டு வச்சுருக்கோம். அந்த இடத்துல ஒரு பாருங்கள், கரெக்டாக மாட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த மாட்டி வச்சுட்டு ரேஜெட் ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றணுங்க. ஆன்டி கிளாக் வைஸ் ஃபுல் ரோப்பு உள்ளே வர மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் நம்ம 2 கையை வச்சு சுற்றும் போது முழு ரோப்பும் உள்ளே வர மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ ஆன்டி கிளாக் வைஸ் நம்ம ஃபுல்லாக சுற்றி எடுத்துட்டோம். இப்போ லேசாக நீங்கள் கையை விட்டிங்கன்னா கிளாக் வைஸ் ரேஜெட் சுற்ற ஆரம்பிக்கும் பாருங்கள். இப்போ கரெக்டாக செட் ஆகிடுச்சுங்க. இப்போ எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமோ நம்ம வண்டியிலிருந்து அது போல் கரெக்டாக செட் ஆகிடுச்சுங்க. அடுத்து என்னங்க, பவர் வீடரில் செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். கரெக்டாக செட் பண்ணுங்கள். கரெக்டாக செட் பண்ணிவிட்டு 45 டிகிரி ஆங்கிளில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண துவங்கணுங்க. இப்போ இது போல் பெரிய மிஷின் 9 HPலாம் கொஞ்சம் பெரிய மிஷின் தான் சொல்லலாம் பவர் வீடரில். இப்போ நம்ம ஒரு பலமாக நம்ம இழுத்தால் மட்டும்தான் 45 டிகிரியில் கரெக்டாக ஸ்டார்ட் ஆகும். இல்லைனா நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். எதை யூஸ் பண்ணுங்கன்னா செல்ஃப் ஸ்டார்டர் இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரீகாயில் ஸ்டார்டர் ஃபிட் பண்ணியாச்சு. அடுத்து கரெக்டாக நம்ம 45 டிகிரி ஆங்கிளில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம வேலையை துவங்க வேண்டியது தான்.